மணத்தக்காளி வாங்க பார்க்கலாம். இது வந்துட்டு அதிக கிராமத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த கீரை வகையை சார்ந்தது. இது கீரை தான் முதல்ல. இதில் வந்துட்டு என்னென்ன சத்து இருக்குன்னா, இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், வைட்டமின்ஸ் டி, ஆன்டி ஆக்சிஜன்கள் இது எல்லாமே இருக்குது. எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, அல்சர், இரத்த கொதிப்பு, உடல் சோர்வு, சர்க்கரை வியாதி இது எல்லாத்துக்குமே ரொம்ப பயன்படுது. இதை பற்றின இன்னும் பிரீஃபாக தெரியணும் அப்படின்னா, இந்த கீரையோட மகத்துவம் ஃபுல்லாகவே தெரியணும்னா நான் வீடியோலேயும் சொல்லியிருக்கிறேன். வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். பாய்.